வணக்கம் நண்பர்களே, ஹெர்புஹெல்ப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மழைக்காலம், பனிக்காலம் மட்டும் இல்லாமல் எல்லா காலங்கள்லையுமே நமக்கு பொதுவாக வரக்கூடிய ஒரு நோய் தான் சளியும் இருமலும். ஸோ இந்த சளியும் இருமலும் வந்துட்டால் நம்ம படுற பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. அது கூடவே சேர்ந்து தொண்டை வலியும் வந்துட்டா அவ்வளவுதான். சில டைமில் நம்மளோட உடலில் சளி அதிகமாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே உடல் சூடும் அதிகமாகி காய்ச்சலையும் வர வச்சிரும். ஸோ அப்படி பருவநிலை மாறும் பொழுது இது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்தான். நம்ம எவ்வளவு தான் கவனமாக இருந்தாலும் கூட சளியும் இருமலும் நம்மளை வாட்டி வதக்கி எடுத்துரும். ஏன்னா இந்த பனி காலத்துலேயும் மழை காலத்துலேயும் நிறைய வைரஸ்களும் பாக்டீரியாக்களும் நமக்கு தெரியாமலே நம்ம உடலுக்குள்ளே போய் நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ரொம்பவே வீக்காக்கி சளியவும் இருமலையும் வர வைக்கிறோம். ஸோ அப்படி பனிக்காலமும் மழைக்காலமும் வரும் பொழுது சளி, இருமல், காய்ச்சல், ஜலதோஷம் வர்றது இயல்பு தான். ஆனால் அதை நாம் பக்குவமாக கையாண்டா ஒரே நாள்லையே சளியவும் இருமலையும் போக்க முடியும். குறிப்பாக சாதாரண நாட்களை காட்டிலும் இந்த டைமில் தான் உங்களுக்கு அதிக எனர்ஜியும் தேவைப்படும். அப்போ தான் சளி, இருமல், ஜலதோஷத்தை உண்டாக்குற வைரஸ் தொற்று கிருமிகளை எதிர்த்து போராட முடியும். சளியும் இருமலும் மோசமான நிலைமைக்கு போகிற வரைக்கும் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்காமல் இப்போ நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற இந்த ஒரு பாட்டி வைத்தியத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. ஒரே 1 மணி நேரத்துக்குள்ள சளியும் இருமலும் கம்ப்ளீட்டாக குணமாகும். இப்போ அந்த பாட்டி வைத்தியம் என்ன, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சளியவும் இருமலையும் ஜலதோஷத்தையும் பூரணமாக குணமாக்க நமக்கு இந்த ஒரே ஒரு பொருள் இருந்தால் மட்டுமே போதும். அது வேறு எதுவுமே இல்லை, ஒரு அற்புதமான மூலிகையான கற்பூரவள்ளி இலை தான். இதை சிலர் ஓமவள்ளி இலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த இலையை பலரும் அவங்களோட வீட்டில் அழகுக்காக தொட்டிகளில் வளர்ப்பாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களோ ஏராளம். பலருக்கும் அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தெரிஞ்சிருந்தா நீங்கள் ஹாஸ்பிட்டல் தேடி ஓடவே மாட்டீங்க. இந்த இலையை பயன்படுத்தியே சளியவும் இருமலையும் குணமாக்கியிருப்பீங்க. ஸோ அப்படி இந்த இலையில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள், ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. ஸோ நாம் இந்த கற்பூரவள்ளி இலையை யூஸ் பண்ணி நமக்கு வரக்கூடிய தீராத சளி மற்றும் இருமலை கட்டுப்படுத்த முடியும். இந்த கற்பூரவள்ளி இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், விட்டமின் சி இருக்கிறதால அது மழை மற்றும் பனி காலத்தில் நமக்கு வரக்கூடிய சளி தொல்லையை எதிர்த்து போராட ஹெல்ப் பண்ணும். அதுபோல் கற்பூரவள்ளி இலையில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பவுண்டும் ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸும் ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸும் இந்த இலைக்கு ஒரு தனி சிறப்பை தரதோடு வைரஸ் தொற்றை எதிர்த்து போராடுறதுல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக செயல்படும். ஸோ கற்பூரவள்ளி இலை சாறில் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது சுவாச பாதையில் இருக்கிற சளியை வெளியேற்ற ஹெல்ப் பண்ணும். நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய சளியவும் நச்சு கிருமிகளையும் வெளியேற்றி நுரையீரலை சுத்தமாக்கவும் பயன்படக்கூடியது கற்பூரவள்ளி இலை. முக்கியமாக நம்மளோட காய்ச்சல் டைம்லையோ இல்லை சளி இருமல் இருக்கிற டைம்லையோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடலில் நீர் வறட்சி உண்டாகும். அதையும் போக்கி உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை கொடுத்து உடலில் எப்போவுமே புத்துணர்ச்சியோட வச்சிருக்கவும் ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் இந்த கற்பூரவள்ளி இலை. ஸோ கற்பூரவள்ளி இலை செடி பக்கத்தில் நீங்கள் போனாலே போதும், அதிலிருந்து நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த வாசனையை நுகர்ந்து பார்த்தாலே உங்களை எந்த ஒரு வைரஸ் கிருமிகளும் தொடக்கூட செய்யாது. ஸோ அதுக்காக இன்றைக்கி நாம் ஒரு 3 கற்பூரவள்ளி இலைகளை எடுத்திருக்கோம். அதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்கிற கற்பூரவள்ளி இலையாக இருந்தாலே போதுங்க. அதுக்கப்புறமா ஒரு ட்ரையாக இருக்கிற தோசை தவா எடுத்துக்கோங்க. அதில் ஆயிலோ இல்லைன்னா தண்ணியோ இல்லாதபடி ட்ரையாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை அடுப்பில் வச்சு லேசாக சூடாக்கிக்கோங்க.
தவா சூடானதுக்கு அப்புறமா நாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த 3 கற்பூரவள்ளி இலைகளையும் இது போல் தோசை தவாவில் நம்ம அடுக்கிடலாம். ஸோ இந்த இலையோட கலர் இது போல் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இந்த இலையோட கலர் கம்ப்ளீட்டாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இலையை எடுத்துக்கலாம். பிறகு ஒரு க்ளீன் பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம சூடாக்கி வச்சுருக்கிற இலையை கையில் வச்சு இது போல் கசக்குனாலே போதும். அதிலிருந்து நிறைய சாறு வரும். நீங்கள் நார்மலாக அந்த இலையை கசக்கும் பொழுதே அதிலிருந்து சாறு வரும். ஏன்னா கற்பூரவள்ளி இலையில் நிறைய நீர்ச்சத்து இருக்குது. ஆனால் அந்த இலையை சூடாக்கி நீங்கள் கசக்கும் பொழுது அதில் அதிக அளவில் சாறு வரும். அது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்த இந்த 3 இலையவும் கம்ப்ளீட்டாக கசக்கி சாறு பிழிஞ்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போகிற இன்னொரு பொருள் சுத்தமான தேன். சளி இருமலால் அவஸ்தைப்படும் பொழுது நம்மளோட முன்னோர்கள்லேருந்து இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கும் உடனே கை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான் தேன். இயற்கையாகவே சளி இருமல் மூக்கடைப்பு தொண்டை கரகரப்பு தொல்லையிலேருந்து சீக்கிரத்தில் விடுபட ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு இயற்கை மருந்து தான் தேன். ஸோ அதுக்காக தேன் எடுத்திருக்கோம். இப்போ உங்களுக்கு கற்பூரவள்ளி இலைச்சாறு 2 டீஸ்பூன் அளவுக்கு கிடச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேன் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கற்பூரவள்ளி இலைச்சாறு 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் கிடச்சிருக்கு அப்படின்னா அதில் பாதி அரை டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கிட்டாலே போதும். ஸோ தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அப்படியே சாப்பிட்லாங்க. எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாமல் சளி இருமல் தொண்டை கரகரப்பு ஜலதோஷம் மூக்கடைப்பு மூச்சு திணறல் போன்ற அனைத்து ப்ராப்ளத்தையும் வெறும் 1 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பூரண குணமாக்க வைக்கும். ஸோ அதுபோல் தீராத வறட்டு இருமல் சளியால் கஷ்டப்படுறவங்க பெரியவங்க எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அதாவது நம்மளோட தாத்தா பாட்டிமார்கள்லாம் வெத்தலை போடுறத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுபோல் தான் ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலையை எடுத்துட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை இது போல் சின்னதாக வச்சு அதை 2ஆக மடக்கி அப்படியே நீங்கள் வாயில் போட்டு நல்லா மென்று அதோட சாரை மட்டும் உள்ளுக்குள்ளே விழுங்கிட்டு மிச்சம் இருக்கிறத வெளியே துப்பிடணும். ஸோ இந்த ரெமடியை எடுத்துக்கிட்ட 1 மணி நேரத்துக்குள்ளே தீராத வறட்டு இருமலாக இருக்கட்டும் இல்லை சளி ஜலதோஷம் தொண்டை கரகரப்பு எல்லாமே வேரோட முறிஞ்சிரும். குழந்தைகளாக இருந்தால் ஆல்ரெடி நாம் பார்த்தது போல் கற்பூரவள்ளி இலை சாறு கூட தேன் கலந்து கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் இலையில் பச்சை கற்பூரத்தை வச்சு அப்படியே சாப்பிட்லாங்க. ஸோ எப்படி எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி இருமல் ஜலதோஷம் எல்லாமே 1 மணி நேரத்தில் உங்களோட சளி இலகி மலம் வழியாவோ இல்லைன்னா வாய் வழியாவோ வெளியேறிடும். ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி இருமல் ஆஸ்துமா மூக்கடைப்பு ஜலதோஷம் தும்மல் அலர்ஜி நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இப்படிப்பட்ட ப்ராப்ளம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளோட நுரையீரலை மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒட்டுமொத்த ஹெல்த்தையுமே பாதிச்சிடும். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த ரெமெடி எடுத்துக்கும் பொழுது 1 மணி நேரத்தில் உங்களுக்கு பூரண குணம் கிடைக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க. நண்பர்களே, வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.